குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மணி. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க நேயர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி குட்டிமா தமிழ் டிவி சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் கூர்மன். கூர்மன் கூர்மன் எதுக்காக படத்தோட டைட்டில் 3 தடவை சொல்கிறேன்னு பார்ப்பீங்க, கேட்பீங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஆடியோ லான்ச் பண்ணாங்க, திடீர்னு ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணாங்க, திடீர்னு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பெரிய அளவில் பப்ளிசிட்டி இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறதுனால தான் பார்த்திங்கன்னா படத்தோட டைட்டில் 3 தடவை சொன்னேன். ஏன்னா சின்ன படங்கள் நிறைய பார்த்திங்கன்னா வாரம் ரிலீஸ் ஆகுது. சில படங்கள் நல்ல கண்டென்ட் இருந்தும் ரீச் ஆகாமல் போயிருது ஆடியன்ஸுக்கிட்ட. அப்படி இந்த படத்தில் நல்ல கண்டென்ட் இருக்கா, என்ன மாதிரியான படம் அப்படிங்கிறத திரை விமர்சனத்தில் பார்க்கலாம். இந்த கூர்மன் மூவி பார்த்திங்கன்னா ஒரு புது மூவி இயக்குனர் ஜார்ஜிங்கிறவர் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோ ராஜாஜி. இவர் மூடர் குடும்பம் படத்தில் நடித்தவர். அப்புறம் பாலசரவணன், நரேன், ஜனனி ஐயர் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க இந்த கூர்மன் படத்தில். இந்த படத்தோட கதை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பங்களா, அதாவது காட்டு பங்களாவில் ஹீரோ தனியாக இருக்கார். ஒரு நாயோட பாலசரவணன் இருக்கார், ஹீரோயின் இருக்காங்க. ஹீரோயின் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இறந்து போயிருக்காங்க. ஜனனி பார்த்திங்கன்னா இறந்து போயிருக்காங்க. ஆனால் ஆவியாக ஹீரோவோட கண்ணுக்கு மட்டும் தெரியுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு கேஸுக்காக நரேன் இவர் அணுகிறாரு. ஒரு கேஸை கண்டுபிடிக்கணும்னு அந்த கேஸை கண்டுபிடிக்கிறக்காக ஹீரோ களத்தில் இறங்குறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக் பார்த்திங்கன்னா அவர் ஒரு போலீஸ் அதிகாரி. அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, எப்படி இந்த கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை அவர் பயன்படுத்துகிறாரு, திறமையான விஷயங்களை பயன்படுத்துகிறாரு, எப்படி பயன்படுத்தி அக்யூஸ்டுகளை கண்டுபிடிச்சாரு, அந்த கதாநாயகி எப்படி இறந்தாங்கிறது அந்த படத்தோட முழு நீள திரைக்கதையாக அமைஞ்சிருக்கு. அதாவது கூர்மன் படத்தோட முழு நீள திரைக்கதையாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னென்னு கேட்டிங்கன்னா, எடிட்டிங். அதாவது தேவராஜ் அவருடைய எடிட்டிங் தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம். இன்னொரு பலம் பார்த்திங்கன்னா படத்தோட சினிமாட்டோகிராஃபி, படத்தோட ரெக்கார்டிங். இதுதான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அப்புறம் பாலசரவணன் ஒரு வித்தியாசமான கேரக்டர் நடிச்சிருக்காரு, அவரை பாராட்டலாம். ஹீரோவும் பார்த்திங்கன்னா போலீஸாகவும் ஒரு வெரைட்டியாக நடிச்சிருக்காரு. அந்த தாடி வச்சுக்கிட்டு ஒரு சைக்கோவாகவும் நடிச்சிருக்காரு. அப்போ இந்த படம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸு, குழந்தைங்கள்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா செகண்ட் ஹாப்பில் பார்த்திங்கன்னா சில வல்கரான சீன்ஸு, ரத்தம் தெரிக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது இந்த மூவி பார்த்திங்கன்னா கூர்மன் மூவி பார்த்திங்கன்னா ஆவரேஜான ஒரு படம். ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு புதுவிதமான முயற்சி. நான் பண்ண இந்த ரிவ்யூ, கூர்மன் படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ரிவ்யூ பிடிக்கலையா தாராளமாக இந்த வீடியோவை அன்லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது சினிமா செய்திகளோடையோ அல்லது இதர செய்திகளோடையோ மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.